Hi, நான் கிரண்யா திருமுருகன். Hi, நான் சிவேஸ்ராஜ் திருமுருகன். Welcome to கிரண்ராஜ் Studios. இன்னைக்கோட வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா Mercedes-Benz W123 ஓட ரிவ்யூ. Mercedes-Benz W123 ஜெர்மன் மேனுஃபேக்சரர் Mercedes-Benz ஆல நவம்பர் 1975 இருந்து ஜனவரி 1986 வரைக்கும் உருவாக்கப்பட்ட ஒரு மிக பாப்புலரான காடி. W114 மாடலை விட W123 ஹையர் செல்லிங் காடியா ஆனுச்சு. ஏறக்குறைய 2.7 மில்லியன் காடி விற்பனையானுச்சு. W123 ஒரு நல்ல உறுதியான காடியா பேர் எடுத்துச்சு. நிறைய டாக்ஸி கம்பெனிஸ் W123 அவங்களோட காடி சூஸ் பண்ணாங்க. ஏன்னா ஜெர்மனில W123 ஒரு பாப்புலரான காடி. 1 மில்லியன் கிலோமீட்டரை வந்து எந்த ஒரு பெரிய ப்ராப்ளமும் இல்லாம போய் டச் பண்ணிடும். ஜனவரி 1986 தான் W123 ஓட ப்ரொடக்ஷன் ஸ்டாப் ஆனுச்சு. இந்த டிசைன் நல்ல என்ஜின், தரமான உள்புறம், ஆக மொத்தத்தில் ஒரு ஸ்டைலிஷான காட்சியை கொடுத்துச்சு. இதனால் இந்த ஜெர்மன் கார்களிலே அதிகமாக விற்பனையான காடியில் ஒன்றாக திகழ்கிறது. உலகத்துல மில்லியன் கணக்கான பீப்புளுக்கு வந்து W123 தான் சரியான நேரத்தில் சரியான காடியா இருந்துச்சு. எங்களுடைய காடி உருவாக்கப்பட்ட வருஷம் 1980. அங்கதான் இது 40 வருஷ காடி. கொஞ்சம் வயசாச்சு தான். அதோட பழைய காலத்துல ஓடுற மாதிரி இல்லை, ஆனா குட் கண்டிஷன்ல இருக்கு. இந்த காடியில என்ஜின் மற்றும் பாடி ரிப்பேர் வேலை கொஞ்சம் இருந்தது. வினிதா ஆட்டோ ஜாவா எங்களோட ரிஸ்டோரேஷன் பார்ட்னர். அவங்க ஒரு நல்ல வேலையை செஞ்சு கொடுத்தார்கள். அவங்க நிறைய என்ஜின் ரிப்பேர் செய்து சில பார்ட்ஸை மாத்தி போட்டாங்க. இந்த காடியோட ஒரிஜினல் கலர் கோல்ட். ஆனால் நாங்கள் ஏதாவது ஸ்பெஷலாக செய்ய முடிவு செஞ்சோம். நாங்கள் 2 டோன் டிசைன் செஞ்சோம், கோல்ட் அண்ட் ரெட். இந்த கலரில் மலேசியாவிலே இந்த காடி தான் இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். நாங்கள் கடைசியாக வந்து நாங்கள் சொந்தமாக சில வேலைகள் செஞ்சோம். சன் ப்ரூஃப், அப்புறம் ஒரு புது மேட், பாலிஷ், அப்புறம் இன்னும் சில பல வேலைகள் செஞ்சோம். Ladies and gentlemen, Santana.
3 சிப்ளிங்ஸ் இருக்கு. டிகே, டாக்டர் ஹாய், அப்புறம் அயன் மேன். இந்த வீடியோ உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.